Hi students, hope everyone is fine and safe. It gives me immense pleasure to welcome you all to my new video, and today's video is about how to prepare antennas and microwave engineering for Anna University exam January 2022. In this video, we are going to see how to prepare for this particular subject, what are the key areas you have to concentrate, what are the problems you have to focus. This is what we are going to see in this video. So come, let's watch the video. And we all know that the date of the exam is 7/2/2022. February 7th the exam நடக்கப்போகுது. And in this video, we are going to see unit-wise discussion, important question discussion, and question paper discussion. So let's watch the video. So before starting this unit-wise discussion, I'd like to tell you some important information regarding this particular semester. Final years already வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ ஆல் கிளியர்ல இருப்பீங்க. தட்ஸ் பிகாஸ் ஆஃப் ஓப்பன் புக் எக்ஸாம். லாஸ்ட் டைம் ஓப்பன் புக் எக்ஸாம் நடந்ததுனால இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அதோடைய ஃப்ரூட்ஃபுல்னஸை இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரியலைஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா எம்என்சில பிளேஸ் ஆயிருக்காங்க. முன்னாடி அறிவு வச்சிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் கூட இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா எம்என்சில பிளேஸ் ஆயிருக்காங்க. அண்ட் திஸ் செமஸ்டர் இஸ் கோயிங் டு பி எ வெரி இம்பார்ட்டன்ட் செமஸ்டர் ஃபார் யூ பீப்புள். பிகாஸ் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி எம்என்சி டிரைவ்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டினியூஸா நடந்துகிட்டே இருக்கு. அண்ட் யூ ஆல் நோ தி மார்க்கெட் கண்டிஷன். அட்டன் பண்ற மோஸ்ட் ஆஃப் தி ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் கெட்டிங் செலக்டட். ஸோ இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இப்போ இன்னும் நம்ம காலேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் சிடிஎஸ் டிரைவ்ஸ் எல்லாம் வந்து அப்கமிங் டிரைவ்ஸ்ல இருக்கு. ஸோ இந்த செமஸ்டர்ல நீ ஆல் கிளியர் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் உன்னோட கரியருக்கு. ஆல் கிளியர் பண்ணாதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா எம்என்சி டிரைவ்ஸும் உன்னால வந்து அட்டன் பண்ண முடியும். இது இல்லாம சென்ட்ரலைஸ் அண்ணா யூனிவர்சிட்டி பிளேஸ்மெண்ட்டும் வந்து நடக்க போகுது. ஸோ தட் இந்த செமஸ்டர் நீ ஆல் கிளியர் பண்ணா மட்டும்தான் எம்என்சி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே உன்னால வந்து ஃபோக்கஸ்டா அட்டன் பண்ண முடியும். இல்லைன்னா எந்த ஒரு கேம்பஸ் இன்டர்வியூஸும் அட்டன் பண்ண முடியாது. ஈவன் இஃப் யூ கீப் ஒன் சிங்கிள் அரியர் இட் வில் ஸ்பாயில் யுவர் கரியர். ஸோ அதை உணர்ந்து இது அந்த இம்பார்ட்டன்ஸை உணர்ந்து படிங்க. அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி இந்த செமஸ்டர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட்ஸ், அதாவது வந்து ரொம்ப ஈஸியா பாஸ் பண்ண முடியாத சப்ஜெக்ட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்டனா அண்ட் மைக்ரோவேவ் இன்ஜினியரிங் அண்ட் அஸ் வெல் அஸ் வந்து ஓசிஎன், இதெல்லாம் நீ வந்து நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட்ஸ். ஏன்னா வந்து ரொம்ப டஃப் சப்ஜெக்ட்ஸ். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்ளம்ஸ் இருக்கும், எப்படி கொஸ்டின்ஸ் வரும்னே உன்னால சொல்ல முடியாது. ஸோ இந்த சப்ஜெக்ட்ஸ்ல நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ரைட். ஸோ வில் ஸ்டார்ட் யூனிட் வைஸ் டிஸ்கஷன். ஸோ இந்த ஆண்டனாஸ் அண்ட் மைக்ரோவேவ்ஸ் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2017 ரெகுலேஷன் இட் இஸ் வெரி டிஃபிகல்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இப்போ 2013 வரைக்குமே இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டிஃபிகல்ட் பேப்பரா இருந்துச்சு. தட் இஸ் antennas and microwave engineering and as well as antennas and wave propagation and as well as வந்து பாத்தீங்கன்னா RF and microwave engineering இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா antennas and microwave engineering ஒரே சப்ஜெக்டா மாத்திருக்காங்க. ஸோ எல்லா யூனிட்ஸுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீ ஃபோக்கஸ் பண்ணி படிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் அண்ட் as well as ப்ராப்ளம்ஸ் வரும். அண்ட் சிமிலர்லி வந்து பாத்தீங்கன்னா RFல வந்து மைக்ரோவேவ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஃபோர்த் யூனிட்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2 யூனிட்டை கம்பைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப வாஸ்டா இருக்கு சிலபஸ். ஸோ ரொம்ப ஃபோக்கஸ்டா நீ படிச்சா மட்டும்தான் இந்த சப்ஜெக்டை கிளியர் பண்ண முடியும். ஸோ அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஸோ இப்போ யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்ளம்ஸ் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் இட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இதுல வந்து ரொம்ப வாஸ்டா இருக்க மாதிரி இருக்கும், நிறைய கொஸ்டின்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனா ஃபோக்கஸ்டா ஒரு 3-4 கொஸ்டின்ஸ் நீங்க பண்ணாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா யூனிட் 1 நம்ம வந்து ஈஸியா வந்து ஒரு 13 மார்க் கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ண முடியும். பட் நான் சொல்ற கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே நீங்க சீரியஸா எடுத்து படிக்கணும். அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் இட் கண்டிப்பா இந்த யூனிட்ல ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ ஃப்ரிஸ் ஃபார்முலா அது ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் என்னென்ன இருக்கு, அதே மாதிரி வந்து பேசிக் பேராமீட்டர்ஸ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரேடியேஷன் பேட்டர்ன்ஸ், கெயின், அப்பர்ச்சூர், எஃபிஷியன்சி, பீம் வித், இந்த மாதிரி ரிலேட்டடான ஃபார்முலாஸ் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா நீங்க ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும். 2 மார்க்ஸ்ல கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன கான்செப்ட் வந்து ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ யூனிட் 1 வாஸ்டா இருந்தா கூட ஒரு ஸ்பெசிஃபைடு questions and as well as வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்ளம்ஸ் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா கன்ஃபார்மா உன்னால யூனிட் 1ல இருந்து क्वेश्चंस எழுத முடியும். அண்ட் யூனிட் 2 பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்ன யூனிட் மாதிரி தெரியும், பட் யூ ஹேவ் லாட் ஆஃப் இம்பார்ட்டன்ட் questions as well. ஸோ இந்த யூனிட் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்ளம் கேட்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் செகண்ட் அண்ட் தேர்ட் யூனிட் பொறுத்த வரைக்கும். ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபோக்கஸ்டு கீ ஏரியாஸ் இருக்கு, அந்த கொஸ்டின்ஸ்லாம் நீ கண்டிப்பா படிச்சிருக்கணும். அந்த கொஸ்டின்ஸை நான் மிஸ் பண்ணிட்டு மற்ற கொஸ்டின்ஸை பாக்குறேன் அப்படின்னு சொன்னா கூட கண்டிப்பா நீங்க மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் சொல்ற கொஸ்டின்ஸை நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணாவே யூனிட் 2 அண்ட் யூனிட் 3ல வந்து உன்னால வந்து ஈஸியா அட்டன் பண்ண முடியும் क्वेश्चंस. அண்ட் யூனிட் 3 பொறுத்த வரைக்கும் அரேஸ் அண்ட் பேட்டர்ன் மல்டிப்ளிகேஷன் பத்தி பேசியிருப்பாங்க. அரேஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 எலிமெண்ட்ஸ் அண்ட் as well as n எலிமெண்ட்ஸ் அப்படின்னு வந்து கேட்கலாம். உங்களுடைய சிலபஸ்ல வந்து இங்க 2 எலிமெண்ட் மென்ஷன் பண்ணிருக்காங்க, பட் ஆனா n எலிமெண்ட்ஸ் கொடுக்கல. பட் n எலிமெண்ட்ஸ் क्वेश्चंस வந்து அன்அனிஸ்ட்ல கேட்டுட்டு தான் இருக்காங்க.
சோ அப்ப நீங்க ஃபோக்கஸ் பண்றது வந்து பாத்தீங்கன்னா 2 எலிமெண்ட்ஸ் ஃபோக்கஸ் பண்ணா கூட n எலிமெண்ட்ஸ் क्वेश्चंस வந்துச்சு அப்படினா அதை எப்படி அட்டெண்ட் பண்ணலாம், எப்படி வந்து பாத்தீங்கன்னா மாத்தி எழுதலாம்ன்றது உங்களுக்கு தெரியணும். சோ third unit is very very important unit. And fourth unit பொறுத்த வரைக்கும் as I said before, இப்போ வந்து பாத்தீங்கன்னா fourth unit வந்து உங்களுக்கு வந்து 3 லைன்ஸ் இருக்க மாதிரி தெரியும். பட் எல்லா क्वेश्चंसமே இப்போ பாத்தீங்கன்னா டைரக்ஷனல் கப்ளர், பவர் டிவைடர், மேஜிக் டீ, அட்டென்யூட்டர், மைக்ரோவேவ் டிவைசஸ், கன் டயோட், இம்பாக்ட் டயோட், இது எல்லாமே வந்து ஒரு 13 மார்க் क्वेश्चन. ரைட். ஈவன் பாத்தீங்கன்னா மைக்ரோவேவ் டியூப்ஸ், கிளிஸ்ட்ரான், TWT, மேக்னட்ரான், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ட் क्वेश्चन. எந்த क्वेश्चन வேணா இந்த யூனிட்ல வந்து கேட்கலாம். இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6-7 क्वेश्चंस படிச்சா கூட இந்த யூனிட்ல வந்து பத்தாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீதி 2 क्वेश्चन வந்து கேட்டு உங்களை எழுத சொல்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப இருக்கு. சோ fourth யூனிட் வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க. பட் ஆனா ஒரு முக்கியமான ஃபேக்டர் என்னன்னா fourth யூனிட் ஈஸியா படிக்க முடியும். ஏன் அப்படின்னா எல்லாமே டயகிராம் கான்செப்ட் ஓரியன்டா தான் இருக்கும். டயகிராம் வச்சுட்டு நீ ஈஸியா எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி இருக்கும். ரைட். அண்ட் தென் ஒன்ஸ் அகைன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா மைக்ரோவேவ் டியூப்ஸ் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அங்க வந்து கிளிஸ்ட்ரான் அப்படின்னு தான் கொடுத்திருப்பாங்க. பட் கிளிஸ்ட்ரான்லயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கிளிஸ்டான்ஸ் இருக்கு. 2 கேவிட்டி கிளிஸ்டான் இருக்கு, 4 கேவிட்டி கிளிஸ்டான் இருக்கு, ரிஃப்ளெக்ஸ் கிளிஸ்டான் இருக்கு. இது எல்லாமே போன சிலபஸ்ல தனித்தனியாவே கொடுத்திருந்தாங்க 13 மார்க்ஸ்ல. இப்ப கிளிஸ்டான் கொடுத்தனால அவன் எந்த கிளிஸ்டான் வேணா கேட்கலாம். சிமிலர்லி மேக்னட்ரான் எடுத்தீங்கன்னா சிலிண்ட்ரிக்கல் மேக்னட்ரான் இருக்கு, லினியர் மேக்னட்ரான் இருக்கு, இந்த மாதிரி நிறைய மேக்னட்ரான்ஸ் இருக்கு. ரைட். அண்ட் ஈவன் fourth யூனிட்ல இருந்து உங்களுக்கு ப்ராப்ளம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் கிளிஸ்டான்ல இருந்து ப்ராப்ளம் வரலாம், TWT ல இருந்து ப்ராப்ளம் வரலாம், மேக்னட்ரான்ல இருந்து ப்ராப்ளம் வரலாம். ரைட். சோ வெரி இம்பார்ட்டன்ட் யூனிட். fourth யூனிட் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வாஸ்ட் அண்ட் as well as ஸ்மார்ட் சி क्वेश्चंस கேட்கறதுக்கான வாய்ப்பும் வந்து இதுல இருக்கு. சோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சர்டன் क्वेश्चंस நீங்க படிச்சாலும் மீதி क्वेश्चंस கேட்டா அந்த டயகிராம் ரிலேட்டடா அந்த டயகிராம் வந்து நான் ஆன்சர் எழுதுற மாதிரியான ப்ரிப்பரேஷன் நீங்க பண்ணிருந்தா மட்டும்தான் யூனிட் 4 வந்து உங்களால क्वेश्चंस அட்டெண்ட் பண்ண முடியும். ரைட். அண்ட் அனதர் இம்பார்ட்டன்ட் யூனிட் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்த் யூனிட். ஃபிஃப்த் யூனிட் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க படிக்கணும். ஏன்னா கண்டிப்பா ஃபிஃப்த் யூனிட்ல ப்ராப்ளம் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பார்ட் சிலயும் ப்ராப்ளம் வரலாம், இல்ல ஃபிஃப்த் யூனிட் 13 மார்க்ஸ்லயும் ப்ராப்ளம் வரலாம். ப்ராப்ளம் நம்ம சொன்னோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வந்து ஸ்மித் சார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். நிறைய பேர் அந்த ஸ்மித் சார்ட் ப்ராப்ளம் பார்த்திருக்க மாட்டீங்க. ஸ்மித் சார்ட் ப்ராப்ளம் இருக்கும். அண்ட் சிமிலர்லி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டெபிலிட்டி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், கெயின் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ரைட். சோ அப்ப கண்டிப்பா ப்ராப்ளம் ஃபோக்கஸ்டா இருக்கும். ஸ்மித் சார்ட் ப்ராப்ளம்ஸ் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை ஒமிட் பண்ணிருப்பீங்க. சோ அப்ப அதை ஒமிட் பண்றீங்கன்னா மீதி இருக்க क्वेश्चंसலாம் நீங்க கண்டிப்பா படிக்கிற மாதிரி இருக்கணும். சோ வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு 3 क्वेश्चंस இருக்கு இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும். அந்த क्वेश्चंस படிச்சிருக்கணும். சிமிலர்லி பேசிக் ப்ராப்ளம்ஸ் என்னன்றது நீங்க பார்த்திருக்கணும். ரைட். சோ இப்போ இந்த சப்ஜெக்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, since it is a very difficult subject, what I have done is antennas 5 years antennas and wave propagation அப்படின்ற சப்ஜெக்ட் உடைய 5 years more than 5 years இருக்கும். அந்த क्वेश्चन பேப்பரை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அந்த क्वेश्चन பேப்பர் ஓபன் பண்ணி பாருங்க, எல்லா क्वेश्चंसையும் பாருங்க. ஆனா அதுல நீங்க வந்து ஃபர்ஸ்ட் 3 क्वेश्चंस பார்த்தாவே போதும். ஏன்னா அது மட்டும் தான் உங்களுடைய இப்ப இருக்க சிலபஸ்ல எடுத்திருக்காங்க. முன்னாடி இருந்த ஃபர்ஸ்ட் 3 யூனிட்ஸ் தான் இப்ப எடுத்திருக்காங்க. சிமிலர்லி RF and மைக்ரோவேவ் இன்ஜினியரிங் அதோடைய 5 years क्वेश्चन பேப்பரும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அதை எடுத்து பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா 3, 4, 5 அந்த 3 யூனிட் பாருங்க. அதெல்லாம் கம்பைன் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 and 4 கம்பைன் பண்ணி தான் 4th யூனிட்டா கொடுத்திருப்பாங்க. அண்ட் சிமிலர்லி செகண்ட் யூனிட் क्वेश्चंस எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அதுதான் இங்க 5th யூனிட்டா உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. சோ அதுல இருக்க ப்ராப்ளம்ஸ் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணலாம். ரைட். அண்ட் as well as क्वेश्चंस கான்சென்ட்ரேட் பண்ணலாம். இப்போ நீங்க இந்த RF மைக்ரோவேவ் क्वेश्चंस எடுத்து பாத்தீங்கன்னாவே நான் சொல்ற சீரியஸ்னஸ் உங்களுக்கு வந்து புரியும். ஏன் அப்படின்னா 4th யூனிட்ல கிளிஸ்ட்ரான், TWT, மேக்னட்ரான், இம்பாக்ட் டயோட், கன் டயோட், அட்டென்யூட்டர், மேஜிக் டீ, டைரக்ஷனல் கப்ளர், இது எல்லா क्वेश्चंसமே யுனிவர்சிட்டி क्वेश्चन பேப்பர்ல ரிப்பீட்டடா கேட்டிருப்பாங்க. ரைட். சோ அப்ப என்ன சொல்ல வரேன் அப்படின்னா எந்த கான்செப்ட்ல இருந்து வேணா உனக்கு வந்து क्वेश्चन வரலாம் 4th யூனிட் பொறுத்த வரைக்கும். சோ யூ ஹேவ் டு பி வெரி கேர்ஃபுல். ரைட். அண்ட் சிமிலர்லி இந்த இத பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா 2 புக் கொடுத்திருக்காங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆண்டனா அண்ட் வேவ் ப்ரொபகேஷன், ஜான் டி க்ரோஸ் அண்ட் as well as டேவிட் எம் போசர், மைக்ரோவேவ் இன்ஜினியரிங். 2 புக் ஒன்னு கொடுத்திருக்காங்க. இப்போ நம்ம காலேஜ்ல வந்து மோஸ்ட்லி வந்து உனக்கு வந்து நோட்ஸ் கொடுத்திருப்போம். ரைட். சோ அது இல்லாம நீ பேசிக்கா இப்போ மைக்ரோவேவ் இன்ஜினியரிங்லாம் பொறுத்த வரைக்கும் டெக்ஸ்ட் புக்ல தான் ப்ராப்ளமே கேட்பாங்க. ரைட். நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 இ புக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஜான் டி க்ரூஸ் இ புக் அண்ட் as well as டேவிட் எம் போசர், இந்த 2 புக்குமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன். சோ நீங்க அதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். ரைட். அண்ட் வெரி இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா 5th யூனிட் ப்ராப்ளம் சொல்லிருப்பேன். இந்த 5th யூனிட் ப்ராப்ளம்ஸ் வந்து நீங்க வந்து கன்ஃபார்மா அட்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா RF and மைக்ரோவேவ் இன்ஜினியரிங் பை அன்னாராம் மேம் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. அந்த புக் எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் சால்வ் பண்ணிருப்பாங்க செகண்ட் யூனிட்ல. அன்னாராம், ANNARAM, அன்னாராம் புக், RF and மைக்ரோவேவ் இன்ஜினியரிங். ரைட். அந்த புக்ல இருக்க ப்ராப்ளம்ஸ் நீங்க பார்த்தாவே டெஃபினட்டா 5th யூனிட் உங்களால ப்ராப்ளம்ஸ் அட்டெண்ட் பண்ண முடியும். ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்விட்ச் சார்ட் முதற்கொண்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்றத கிளீனா கொடுத்திருப்பாங்க.
ரைட். ஸோ நீங்க கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு ஏதாவது ஒரு ஸ்டெபிலிட்டி ப்ராப்ளம்ஸ் ரிலேட்டடா அந்த மெத்தடாலஜி நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டா கூட அந்த ப்ராப்ளமை நீங்க ப்ரொசீட் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரைட். திஸ் இஸ் அபவுட் யூனிட் வைஸ் டிஸ்கஷன். என்னென்னலாம் பண்ணணும்ன்றதை நான் சொல்லியிருக்கேன். தென் we will see important question discussion. ஸோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா as I said before important key areas இருக்கு. அண்ட் சிமிலர்லி வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ராப்ளம்ஸ் கேட்கக்கூடிய வாய்ப்பும் வந்து இதுல இருக்கு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் திங் வந்து ஹெர்ட்சியன் டைபோல். மோஸ்ட் ஆஃப் தி கொஸ்டின் பேப்பர் 90% ஆஃப் கொஸ்டின் பேப்பர்ல ஹெர்ட்சியன் டைபோல் கொஸ்டின் இல்லாத கொஸ்டின் பேப்பர் இல்ல. ஸோ அப்ப கண்டிப்பா அந்த கொஸ்டின் நீங்க படிச்சிருக்கணும். கொஞ்சம் பெருசா இருக்க டெரிவேஷன் அப்படி இருந்தாலும் அதை கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க. 90% இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரைட். அண்ட் சிமிலர்லி வந்து பாத்தீங்கன்னா இம்பிடன்ஸ் மேட்சிங். இம்பிடன்ஸ் மேட்சிங் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்ல பேசிக்ஸ் ஆஃப் ஆண்டனா அண்ட் as well as பேசிக்ஸ் ஆஃப் மைக்ரோவேவ் ரெண்டுமே இருக்கு. ஸோ அப்போ இம்பிடன்ஸ் மேட்சிங் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ இம்பிடன்ஸ் மேட்சிங் வந்து ஜஸ்ட் ஒரு தியரி தான். நீங்க வந்து அது வந்து என்னென்ன மேட்சிங் டைப்ஸ் இருக்கு, வேரியஸ் டெக்னிக்ஸ் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டாவே தட் இஸ் மோர் தென் எனஃப். இது இல்லாம ஒரு 16 மார்க்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 மார்க்ஸா கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது நிறைய தடவை கேட்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா ரேடியேஷன் பேட்டர்ன், கெயின், அப்பர்ச்சூர் எஃபிஷியன்சி இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படிலாம் அது ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் கேட்டிருக்காங்க. ரைட். சோ இந்த 3 கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பா நீங்க படிச்சிருக்கணும் இந்த 3 கொஸ்டின். அண்ட் இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரிஸ் ஈக்குவேஷன் அண்ட் எஃபெக்டிவ் அப்பர்ச்சூர் டெரிவேஷன். திஸ் இஸ் ஆல்சோ இம்பார்ட்டன்ட். ஃப்ரிஸ் ஈக்குவேஷன் கண்டிப்பா பாருங்க. அதுல இருந்து ப்ராப்ளம்ஸ் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. 8 மார்க்ஸ்ல நிறைய தடவை ப்ராப்ளம்ஸ் கேட்டிருக்காங்க. ரைட். மோஸ்ட்லி இதை நீங்க கவர் பண்ணாம யூனிட் 1ல இருந்து நீங்க கொஸ்டின் அட்டெண்ட் பண்ண முடியும். டெஃபினட்டா உங்களால அட்டெண்ட் பண்ண முடியும். ப்ரொவைடட் ப்ராப்ளமும் சேர்த்து பார்த்திருந்தீங்கன்னா. ரைட். அண்ட் இது இல்லாம வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா லிங்க் பட்ஜெட் அண்ட் லிங்க் மார்ஜின். பட் நீங்க இந்த கொஸ்டின் எல்லாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கொஸ்டினை நீங்க ஒமிட் பண்ணலாம். ரைட். சோ தென் யூனிட் 2. யூனிட் 2 once again வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. பாத்தீங்கன்னா யூனிட் 2 வந்து சின்னதா இருக்க மாதிரி தெரியும். ஆனா டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆண்டனாஸ் வந்து நிறைய இருக்கு. சோ எந்த டைப் ஆஃப் ஆண்டனா வேணா கேட்கலாம். அதுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நான் கொடுத்த இந்த 4 கான்செப்ட்ஸ் உங்களுக்கு வந்து கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாத்தீங்கன்னா லூப் ஆண்டனா, லூப் ஆண்டனாவுடைய டெரிவேஷன், அதுல இருந்து வந்து ரேடியேஷன் பேட்டர்ன் என்ன, அதோடைய டைரக்ஷன் சிக்னல் எப்படி அட்டைன் பண்ணலாம். ரைட். இந்த क्वेश्चन லூப் ஆண்டனால இருந்து நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அண்ட் சிமிலர்லி இந்த 3 ஆண்டனாஸ், ரைட், தட் இஸ் பாரபோலிக் ரிஃப்ளெக்டர் ஆண்டனா, மைக்ரோஸ்ட்ரிப் ஆண்டனா அண்ட் தென் பாத்தீங்க அப்படின்னா LPDA. இந்த क्वेश्चंसும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தடவை ரிப்பீட்டடான क्वेश्चंस தான். ரைட். அண்ட் ஈவன் லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா லாக் ஸ்பைரல் ஆண்டனா கூட கேட்டிருக்காங்க. ரைட். சார் இது இல்லாம இன்னும் நிறைய क्वेश्चंस யூனிட் 2ல இருக்கு. சோ நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 4 क्वेश्चंस ஃபர்ஸ்ட் 4 क्वेश्चंस நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணாவே டெஃபினட்டா இந்த யூனிட்ல இருந்து உங்களால क्वेश्चंस ஆன்சர் பண்ண முடியும். 4 क्वेश्चन தான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் 4 क्वेश्चंस நீங்க நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சாவே ஷூரா உங்களால 13 மார்க் ஒன்னு அட்டெண்ட் பண்ண முடியும். அது கம்மியா நீங்க வந்து படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால அட்டெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா நானே நிறைய क्वेश्चंस எலிமினேட் பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரைட். சோ இப்போ இது எல்லாமே வெரி பேசிக் கீ ஏரியாஸ். இத படிக்காம நீங்க வந்து ஸ்கிப் பண்றீங்க அப்படின்னா டெஃபினெட்லி யூ வில் பீ இன் ட்ரபிள். ரைட். அண்ட் தென் யூனிட் 3. சோ யூனிட் 3 வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான क्वेश्चन அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் 2 क्वेश्चन வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான क्वेश्चन. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 எலிமெண்ட் ஐசோட்ரோபிக் பாயிண்ட் சோர்சஸ் நிறைய தடவை ரிப்பீட் ஆன क्वेश्चन. ரைட். ஆனா இதுல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா n எலிமெண்ட்ஸ் क्वेश्चனும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. n பாயிண்ட் அரே, அதாவது யூனிஃபார்ம் லீனியர் அரேல n பாயிண்ட் சோர்சஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் வந்து 2 எலிமெண்ட் அரேயை நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க. சோ அதுல பிராட் சைடு அரேனா n ஃபைர் அரேனா என்ன அப்படின்றத தெளிவா இருங்க. both broad side array and n for array நிறைய தடவை ரிப்பீட் ஆன क्वेश्चन. and very very important question என்னன்னா 10 element binomial array. இது வந்து நிறைய தடவை 90% of question paperல இந்த particular question வந்து ரிப்பீட் ஆயிட்டே இருக்கு. சோ அப்ப இந்த யூனிட் பொறுத்த வரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் 2 क्वेश्चन ரொம்ப ரொம்ப முக்கியமா படிக்கணும் நீங்க. and இதெல்லாம் 8 மார்க்ஸ்ல கேட்கக்கூடிய क्वेश्चंस என்னன்னா pattern multiplication, smart antenna, active antenna. இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 8 மார்க்ஸ்ல ரிப்பீட்டடா கேட்கக்கூடிய क्वेश्चन. இப்ப நிறைய தடவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் 13 மார்க்ஸ் क्वेश्चन யூனிஃபார்ம் லீனியர் அரே n பாயிண்ட் சோர்சஸ் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. as I said n பாயிண்ட் சோர்சஸ் வந்து உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 3 क्वेश्चனும் கண்டிப்பா நீங்க வந்து ஃபுல்லா படிச்சிருக்கணும். 1 2 3 இந்த 3 क्वेश्चन கன்ஃபார்மா படிச்சிருக்கீங்க. 8 மார்க்ஸ்ல கேட்டாலும் சரி. இப்ப பேட்டர்ன் மல்டிப்ளிகேஷன், ஸ்மார்ட் ஆண்டனா, ஆக்டிவ் ஆண்டனாலாம் ஜஸ்ட் 8 மார்க் क्वेश्चन தான். சோ அதை நீங்க ஃபுல்லா படிச்சிருந்தீங்க பிளஸ் மேல 2 क्वेश्चन படிச்சிருந்தீங்கன்னா யூனிட் 3 ல கண்டிப்பா உங்களால क्वेश्चन அட்டெண்ட் பண்ண முடியும். ரைட். provided part C ல நிறைய தடவை n பாயிண்ட் சோர்சஸ் கேட்டிருக்காங்க. சோ n பாயிண்ட் சோர்சஸ் கேட்டிருந்தா அந்த 2 பாயிண்ட் சோர்ஸ்ல இருந்து எப்படி மாத்தி எழுதலாம் அப்படின்றத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கலாம். that is if in case நான் அந்த क्वेश्चन அட்டெண்ட் பண்ணி தான் ஆகணும்ன்ற சிச்சுவேஷன் வருது part C ல அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்க வந்து ப்ரோசீட் பண்ணவாது செய்யலாம். ரைட்.
சோ அப்ப இந்த மூணு क्वेश्चंसும் வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 3 பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான क्वेश्चन. ஓகே. then unit 4 as I said before unit 4 பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா நீங்க இந்த क्वेश्चंस எல்லாமே படிச்சிருக்கணும். ஆனா இது இல்லாம நிறைய क्वेश्चंस நானும் விட்டுருக்கேன். ரைட். சோ அப்ப அந்த क्वेश्चंस எல்லாம் நீங்க வந்து பாத்துட்டீங்க அப்படினு பாத்தீங்கன்னா அதுல இருந்து ரெண்டு क्वेश्चन கேக்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ரைட். பட் ஆனா இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான क्वेश्चन. டைரக்ஷனல் கப்ளர், மேஜிக் டீ, அட்டென்யூட்டர், அப்புறம் வந்து டூ கேவிட்டி கிளிஸ்ட்ரான், TWT, மேக்னட்ரான், கன் டயோட். as I said நான் இங்க டூ கேவிட்டி கிளிஸ்ட்ரான் தான் கொடுத்திருக்கேன். ஏன்னா நீ அதை படிச்சாவே வந்து மோஸ்ட்லி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் 13 மார்க்ஸ் இருக்கும். பட் அது இல்லாம கிறிஸ்டான்ல எத்தனை டைப்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு தெரியும். என் கேவிட்டி இருக்கு அண்ட் தென் லெஃப்ட் கிறிஸ்டான் இருக்கு. இதெல்லாம் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரைட். சோ இந்த क्वेश्चन எல்லாமே ரொம்ப சிம்பிளான क्वेश्चन தான். இப்ப கிறிஸ்டான், TWT, மேக்னட்ரான்லாம் நீ ரொம்ப ஈஸியா படிக்கலாம். ஈவன் கன் டயோட் கூட வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டயகிராம் அண்ட் தென் எக்ஸ்பிளனேஷன் அப்படிதான் இருக்கும். டைரக்ஷன் கப்ளர், மேஜிக் டீ எல்லாமே கான்செப்ட் ஓரியன்டட் क्वेश्चन தான். யூனிட் 4 ரொம்ப வாஸ்டா இருந்தா கூட டெஃபினட்டா உன்னால ஈஸியா படிக்க முடியும். அதே மாதிரி வந்து நீங்க இந்த क्वेश्चंस எல்லாமே பாருங்க. ஏன்னா இந்த நீங்க இதுல வந்து படிக்கிறதுக்கு சோம்பேறிப்பட்டு 4 क्वेश्चन தான் படிக்கிறீங்க இல்ல 3 क्वेश्चन தான் படிக்கிறீங்க அப்படின்னா டெஃபினட்டா யூனிட் 4 தான் உங்களால क्वेश्चंस அட்டெண்ட் பண்ண முடியாது. பாட்சில கேக்குறாங்க இல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா யூனிட் 4ல வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்ளம்ஸ் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்போ ப்ராப்ளம் கேட்டதானா கண்டிப்பா நீ ப்ராப்ளம் சால்வ் பண்ண மாட்டேன். இப்போ கிளிஸ்டானே क्वेश्चனே நான் படிக்கல சார் அப்படின்னா அப்போ கிளிஸ்டான் ரிலேட்டடான ப்ராப்ளம் நீ அட்டெண்ட் பண்ணவே முடியாது. ரைட். சோ அப்போ அதுக்கு ஃபோக்கஸ்டா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. யூனிட் 4 it is very very important unit. Even if it is vast you can definitely study that particular unit. ஈஸியா நீ படிக்கக்கூடிய யூனிட் தான் அது. ரைட். and then unit 5 as I said unit 5 பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் நிறைய புதுசா ஆட் பண்ணிருக்காங்க. போன தடவை யூனிட் 2ல இருந்ததா இப்போ யூனிட் 5 வந்திருக்கு. பட் இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு क्वेश्चन ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நான் as I said before unit 5ல இருந்து கண்டிப்பா ப்ராப்ளம் இருக்கும். நீங்க வந்து எக்ஸ்பெக்ட் கண்டிப்பா ப்ராப்ளம் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி அதுக்கு ஏத்த மாதிரி ப்ரிப்பேர்டா இருக்கணும். ரைட். அது வந்து ஸ்டெபிலிட்டி ப்ராப்ளமா இருக்கலாம் இல்ல ஸ்மித் சார்ட் ப்ராப்ளமா இருக்கலாம் இம்பிடன்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளமா இருக்கலாம் என்ன டைப் ஆஃப் ப்ராப்ளம் வேணா இருக்கும். ஆனா கண்டிப்பா ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ரைட். அண்ட் அபார்ட் ஃப்ரம் இட் நீ ரொம்ப வெரி இம்பார்ட்டண்டா படிக்கக்கூடிய கான்செப்ட் என்ன அப்படின்னா இந்த ஆம்பிளிஃபையர் பவர் ரிலேஷன் அண்ட் as well as வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெபிலிட்டி கன்சிடரேஷன் ஆஃப் ஆம்பிளிஃபையர். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒரு क्वेश्चन கண்டிப்பா 95% வந்துரும். ரைட். இது இல்லாத क्वेश्चन பேப்பரே மோஸ்ட்லி இருக்காது. ஆனா ப்ரொவைடட் இப்ப புதுசா ஆட் பண்ணதுனால என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா இந்த ரெண்டு क्वेश्चनும் சேர்த்திருக்கேன். LNA ஆம்பிளிஃபையர் டிசைன், மைக்ரோவேவ் ஆசிலேட்டர் டிசைன். இஃப் இன் கேஸ் நான் ப்ராப்ளமே சுத்தமா பார்க்கல சார் அப்படின்னா டு a great extent இந்த 4 क्वेश्चन நீ படிச்சு வச்சீங்கன்னா கொஞ்சம் சேஃபர் சைடுல இருக்கலாம். ஏன்னா கண்டிப்பா ஒரு சைடு ப்ராப்ளம் வந்தா கூட அடுத்த ஆப்ஷன் வந்து LNA டிசைன் இல்லனா மைக்ரோ ஆசிலேட்டர் டிசைன் கேட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து உன்னால எழுத முடியும். ரைட். இந்த 4 क्वेश्चन கண்டிப்பா படிச்சிருங்க. worst கேஸ் என்னால ஃபர்ஸ்ட் 2 क्वेश्चन தான் சார் படிக்க முடியுது அப்படின்னா அதுக்கு பேரலா ப்ராப்ளம் கண்டிப்பா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது இல்லாம நான் இன்னும் ஒரு 3 क्वेश्चंस வந்து லெஃப்ட் அவுட் ஆயிருக்கு இதுல. சரியா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மிக்சரோட டிசைன் சரியா அதெல்லாம் வந்து நான் விட்டுருக்கேன். ரைட். சோ அப்போ இதுதான் வெரி கீ ஏரியாஸ். இப்போ இந்த ஆண்டனாஸ் அண்ட் மைக்ரோவேவ் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த क्वेश्चंस நான் கொடுத்த எல்லா क्वेश्चन கண்டிப்பா நீங்க படிச்சிருக்கணும். அப்படி இருந்தா தான் கன்ஃபார்மா இந்த பேப்பரை கிளியர் பண்ண முடியும். ரைட். சோ டோன்ட் டேக் தி ரிஸ்க். இப்போ we will see யுனிவர்சிட்டி क्वेश्चन பேப்பர். ரைட். சோ நம்ம எல்லா வீடியோஸ்லயும் என்ன பார்க்கறோம் அப்படினா நவம்பர் டிசம்பர் 2020 क्वेश्चन பேப்பர்ல பார்க்கறோம். சோ இந்த வருஷம் இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர் 2020 क्वेश्चंस தான் எடுத்திருக்கேன். இப்போ பாத்தீங்க அப்படினா as I said before ஆண்டனாஸ் பொறுத்த வரைக்கும் அந்த பேசிக் பாராமீட்டர்ஸ் ரிலேட்டடா பீம் விட்த் ரேடியேஷன் பேட்டர்ன் இதுல இருந்து 2 மார்க்ஸ் நிறைய கேட்க வாய்ப்பு இருக்கு. அதோட ஃபார்முலாஸ் தெரிஞ்சாவே நீ ஈஸியா வந்து அந்த ப்ராப்ளம்ஸ் சால்வ் பண்ணலாம். you can see 1 3 and then பாத்தீங்கன்னா மீதி எல்லாமே வந்து நீங்க 13 மார்க்ஸ் ப்ராப்பரா படிச்சிருந்தீங்கனாவே கன்ஃபார்மா எழுதக்கூடிய ஒரு क्वेश्चन தான் இருக்கும். சரியா. இப்போ பாத்தீங்க அப்படின்னா பேட்டர்ன் மல்டிப்ளிகேஷன், ரீகன்ஃபிகரபிள் ஆண்டனா அண்ட் as well as aperture blockage இது எல்லாமே நீங்க ஈஸியா எழுதக்கூடிய ஒரு क्वेश्चंस தான். ரைட். and you can see here once again reflex கிளிஸ்ட்ரான்ல இருந்து क्वेश्चन கேட்டிருக்காங்க. ரைட். as I said before கிளிஸ்ட்ரான்ல 3 கிளிஸ்ட்ரான்ஸ் இருக்கு. எந்த கிளிஸ்ட்ரான் வேணா கேட்கலாம்னு சொல்லியிருந்தேன். இப்போ பாத்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஸ் கிளிஸ்ட்ரான்ல இருந்து क्वेश्चंस கேட்டிருக்காங்க. ரைட். சோ then part B. இப்போ part B பாத்தீங்க அப்படின்னா as I said first question என்ன அப்படி பாத்தீங்கன்னா ஆசிலேட்டிங் டைபோல். முன்னாடியே சொல்லிருப்பேன் HCN டைபோல் வந்து 3 விதமா கேட்கலாம். ரைட். எப்படி கேட்டாலும் அந்த क्वेश्चन எழுத தெரியணும். மோஸ்ட் ஆஃப் தி क्वेश्चन பேப்பர்ல HCN டைபோல் இல்லாத क्वेश्चन பேப்பரே இல்ல. ரைட். சோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் क्वेश्चन. ரைட். அண்ட் சிமிலர்லி இப்ப பாத்தீங்கன்னா இம்பிடன்ஸ் மேட்சிங் கேட்டிருக்காங்க 8 மார்க்ஸ்ல. and then parallel ஃப்ரிஸ் ஃபார்முலாவுடைய ப்ராப்ளம் கேட்டிருக்காங்க. ரைட். சோ this is unit 1. சோ நான் சொன்ன அந்த 4 क्वेश्चंस நீங்க படிச்சிருந்தாவே கன்ஃபார்மா இந்த क्वेश्चंस நீங்க அட்டெண்ட் பண்ண முடியும். சிமிலர்லி யூனிட் 2 பாத்தீங்க அப்படின்னா லூப் ஆண்டனா கேட்டிருக்காங்க. ரைட். லூப் ஆண்டனாவோட டெரிவேஷன் அண்ட் as well as வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல எப்படி டைரக்ஷன் டிட்டர்மைன் பண்ணுவோம் அப்படின்றத தனித்தனியா பிரிச்சு கேட்டிருக்காங்க.
அண்ட் சிமிலர்லி இந்த பேரலா வந்து பாத்தீங்கன்னா parabolic reflector antenna கேட்டிருக்காங்க and similarly log spiral antenna கேட்டிருக்காங்க split ups கேட்டிருக்காங்க ரைட் சோ அண்ட் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்பிளிட் அப்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்கு அதாவது ரெண்டு क्वेश्चंसா கேட்க வாய்ப்பு இருக்கு 8 மார்க்ஸ் 7 மார்க்ஸ் அப்படி கேட்க வாய்ப்பு இருக்கு நிறைய क्वेश्चन பேப்பர்ஸ் அப்படி தான் வந்திருக்கு ரைட் and then பாத்தீங்க அப்படினா 13th question once again broadside array கேட்டிருக்காங்க radiation pattern similarly இது பாத்தீங்க அப்படினா broadside array 4 element கேட்டிருக்காங்க ரைட் as I said நீங்க வந்து பாத்தீங்க அப்படினா அந்த n element array and 2 element array நீங்க நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணிருக்கணும் n element array வந்து படிக்கலனா கூட மத்த क्वेश्चंस நீங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சிருக்கணும் right so you can see here binomial array is very important question and you can see active antenna if n element தெரியல அப்படினா நீ b question ஈஸியா எழுத முடியும் okay and similarly வந்து பாத்தீங்கன்னா 14th question as I said 14th question you can see here directional coupler 7 marks attenuator வந்து 6 marks கேட்டிருக்காங்க and then பாத்தீங்கன்னா gun diode வந்து two valley theory gun diode எழுதிருக்கணும் and then two valley theory ஓட எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லிருக்காங்க and then basic magnetron கேட்டிருக்காங்க basic magnetron நீங்க cylindrical magnetron நீங்க எழுத முடியும் அதுல வந்து பாத்தீங்க அப்படினா hull cut off voltage அப்படி ஒரு ஈக்குவேஷன் இருக்கும் அந்த ஈக்குவேஷன் இஸ் very important okay and then 15th question பாத்தீங்க அப்படினா as I said before 5th unit definitely you will have problem you can see here இது வந்து பாத்தீங்க அப்படினா problems கேட்டிருக்காங்க and similarly அதுக்கு parallel என்ன கேட்டிருக்காங்கன்னா mathematical amplifier stability and as well as transducer power gain கண்டிப்பா இந்த क्वेश्चन நீங்க படிச்சிருப்பீங்க நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ரெண்டு क्वेश्चन 5th யூனிட்ல அது படிச்சிருந்தீங்கன்னா இந்த क्वेश्चन நீங்க ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும் ரைட் பட் இது இல்லாம கண்டிப்பா ஸ்ப்ளிட் சார்ட் ப்ராப்ளம்ஸ் வர வாய்ப்பு இருக்கு and transducer gain ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்கு பட் transducer power gain ப்ராப்ளம் நீ ஈஸியா சால்வ் பண்ணலாம் ஏன்னா இந்த டெரிவேஷன் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் தான் அது அத ஃபார்முலா போட்டு நீங்க ஈஸியா சால்வ் பண்ண முடியும் அதுக்கு தான் சொல்றேன் அந்த அன்னாரம் புக் நீங்க ரெஃபர் பண்ணீங்க அப்படினா நீங்க ஈஸியா ப்ராப்ளம் அட்டெண்ட் பண்ண முடியும் ரைட் சோ தென் பார்ட் C பாத்தீங்க அப்படினா you can see here நீங்க என்ன கேட்டிருக்காங்க principal operation of klystron amplifier கேட்டிருக்காங்க ரைட் சோ klystron amplifier and you can see parallel வந்து ஸ்மித் சார்ட் யூஸ் பண்ணி இத பிளாட் பண்ண சொல்றாங்க just 3 மார்க்ஸ்ல ஸ்மித் சார்ட் யூஸ் பண்ணி இத பிளாட் பண்ண சொல்றாங்க ரைட் சோ ஸ்மித் அதான் சொல்ற ஸ்மித் சார்ட் ப்ராப்ளம்ஸ் வர வாய்ப்பு இருக்கு and you can see here அடுத்து வந்து பாத்தீங்க அப்படினா ப்ராப்ளம் ரைட் ஆண்டனா ரிலேட்டட் ப்ராப்ளம் கேட்டிருக்காங்க and similarly ஸ்மார்ட் ஆண்டனாஸ் கேட்டிருக்காங்க சோ இது எல்லாமே வந்து நம்ம கொடுத்த क्वेश्चंस தான் மோஸ்ட்லி வந்திருக்கும் சோ இப்போ பாத்தீங்கன்னா ப்ராப்ளம்ஸ் நான் அட்டெண்ட் பண்ண கூடாது அப்படி நினைச்சீங்கன்னா கன்ஃபார்மா இந்த சப்ஜெக்ட்ல மாட்டிப்பீங்க சோ எக்ஸ்பெக்ட் ப்ராப்ளம்ஸ் யூனிட் 1ல இருந்து ப்ராப்ளம் எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க and as well as யூனிட் 5ல இருந்து ப்ராப்ளம் எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க மத்த யூனிட்ஸ்ல இருந்து நான் கொடுத்த क्वेश्चंस படிச்சாவே கண்டிப்பா உங்களால கிளியர் பண்ண முடியும் ரைட் so I believe this video will be very useful for you thank you very much for watching all the very best my dear students thank you students thank you for watching கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன் subscribe passionate professor and keep learning thank you very much